Assalamu alaikum friends, welcome to our first video. இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா சிக்கன் குருமா. சோ அதுக்கு தேவையான பொருட்கள் பட்டை, வெங்காயம், தக்காளி மற்றும் பச்சை மிளகாய். இது எல்லாத்தையுமே எண்ணெயில போட்டு நல்லா வதக்கணும். சோ வந்து நீங்க ஒவ்வொண்ணா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டே இருங்க. கூட கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டே இருங்க. அடி பிடிக்காத அளவுக்கு தொடர்ந்து மிக்ஸ் பண்ணிட்டே இருக்கணும். அண்ட் நீங்க பாத்தீங்கன்னா யார் வந்திருக்காங்கன்னு எங்க வீட்டு மியாவ் குட்டி இருக்கு. ஹாய். ஓகே, இது இன்னும் நல்லா வதங்கிட்டே இருக்கு. ஸோ வந்து இன்னும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிட்டே இருக்கணும். ஓகே, இப்போ நம்ம மசாலா ஆட் பண்ணுற டைம் வந்துடுச்சு. ஸோ வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இது நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எங்களுக்கு வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வேணும். ஸோ நாங்கள் 2 டேபிள் ஸ்பூன் ஆஃப் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கிறோம். இதை ஆட் பண்ணதுக்கப்புறம் இன்னும் நீங்கள் அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஸோ அந்த கிரேவி கூட இந்த பேஸ்ட் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நீங்கள் வந்து கம்ப்ளீட்டாக வந்து அகைன் அண்ட் அகைன் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இது கூட உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்பைசினஸ் வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ வந்து இங்கே தக்காளிலாம் கட் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி போடணும் உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இன்னும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டே இருங்க. அந்த பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நீங்கள் வந்து அடி பிடிக்காத அளவுக்கும் நீங்கள் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டே இருக்கணும். ஸோ நீங்கள் கண்டினியூஸாக வந்து மிக்ஸ் பண்ணிட்டே இருங்க. நல்லா வந்து ஒரு பேஸ்ட் மாதிரி வர அளவுக்கு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டே இருக்கணும். அண்ட் வந்து இப்போது நல்லா வந்து வதங்கணும், சீக்கிரமாக வதங்கணும், வெங்காயம் நல்லா வதங்கணும்னா நீங்கள் வந்து கொஞ்சம் கல்லுப்பு ஆட் பண்ணிக்கலாம். அண்ட் கல்லுப்பு ஆட் பண்ணிட்டு இன்னும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஆட் பண்ணுறதுனால நமக்கு சீக்கிரமாக வந்து நம்ம வெங்காயம், தக்காளி அதோட பச்சை ஸ்மெல்லாம் போகிற அளவுக்கு நமக்கு சீக்கிரமாக வதங்கிடும். அதுக்காக கல்லுப்பு ஆட் பண்ணுறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா பண்ணதுக்கப்புறம் இப்போ சிக்கன் குருமாவுக்கு மெயின் டிஷ்ஷே வந்து சிக்கன் தான். ஸோ வந்து சிக்கனில் வந்து உப்பு, மிளகாத்தூள், தனியாத்தூள் அண்ட் பெப்பர்லாம் போட்டு நல்லா மேக்னேட் பண்ணி வச்சுருந்தோம். ஒரு 1/4 மணி நேரம் வச்சுருக்கலாம். ஸோ மேக்னேட் பண்ணி வச்சுருந்த அந்த சிக்கனை எடுத்து நம்ம செஞ்சு வச்ச அந்த குருமா கிரேவியில் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நமக்கு எந்தளவுக்கு டைம் வேணும்னோ அது அந்த அளவுக்கு வந்து நம்ம அதை மேக்னேட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இப்போ அந்த சிக்கனை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம் நம்மளோட கிரேவியில். அண்ட் இப்போ ஆட் பண்ணதுக்கப்புறம் சிக்கன் நல்லா அந்த கிரேவியோடு மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. ஓகே, இது நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நல்லா அடியிலேருந்து நல்லா எடுத்து மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா பார்க்கும்போதே நல்லா சூப்பராக இருக்குது. ஸ்மெல் அந்த அரோமா வந்து அது ரொம்பவே நல்லாயிருக்கு. இந்த ரெய்னி சீசனுக்கு இந்த மாதிரி நம்ம ஸ்பைஸியாக செஞ்சு சாப்பிடும்போது அதில் உள்ள டேஸ்ட்டே வேறு. ஸோ அந்த ஃபீலே வேறு. ஸோ செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கே. இங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் பூனைக்குட்டி வேறு அப்பப்போ எங்களை டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருந்துச்சு. இப்படி தான் கிச்சன்லேயே உட்காந்துட்ருக்கோம். நாங்கள் எல்லாம் வெயிட் பண்ணுற மாதிரி அதுவும் இந்த டிஷ்ஷுக்கு வெயிட் பண்ணிகிட்ருக்கு. ஸோ வந்து குருமாவுக்கு தேவையான உருளைக்கிழங்கு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து ஒரு 2 உருளைக்கிழங்கு எடுத்துருக்கோம். அதை நாங்கள் நல்லா கட் பண்ணி வச்சுருந்தோம். ஸோ நாங்கள் அதை ஆட் பண்ணிக்கிறோம். அதை ஆட் பண்ணிட்டு இன்னும் நல்லா வந்து அந்த சிக்கன் கிரேவியோடு இன்னும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மேலேயும் கீழே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த மசாலா வந்து ஃபுல் பொட்டேட்டோஸ் அண்ட் சிக்கன் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிற அளவுக்கு நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் தொடர்ந்து வந்து நீங்கள் அந்த மிக்ஸ் பண்ணிகிட்டே தான் இருக்கணும், அடி பிடிக்காத அளவுக்கு. ஓகே, இப்போ நீங்கள் வந்து தேவையான அளவுக்கு வந்து அந்த குருமாவுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் தண்ணியும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி குருமா நம்ம செய்கிறதுனால நமக்கு என்ன பெனிஃபிட் பார்த்திங்கன்னா, நம்ம மார்னிங்கே இந்த மாதிரி குக் பண்ணி வச்சுக்கலாம். லைக் வந்து நம்ம மார்னிங் டிஃபனுக்கு தோசை போட்டு இந்த குருமா சாப்பிட்டுக்கலாம். அண்ட் லஞ்சுக்கு வந்து நம்ம புலாவ் செஞ்சுக்கலாம். புலாவ் செஞ்சு இந்த குருமா போட்டு சாப்பிட்டுக்கலாம். ஆர்எல்ஸ் நம்ம நைட்டுக்கு வந்து சப்பாத்திக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து ஒரு மல்டி யூஸ்க்காக இந்த ஒரு சிங்கிள் டிஷ்ஷை வச்சு நம்ம மல்டி யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நல்லாவே வந்து குக் ஆகிடுச்சு. இதுக்கப்புறமேட்டுக்கா மேலே வந்து நீங்கள் நல்லா கொத்தமல்லி போட்டுக்கோங்க. போட்டு அதை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா குருமா வந்து நல்லா ரெடி ஆகிட்டே இருக்குது. நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம். அண்ட் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றினா நம்ம ஸ்பைசி குருமா வில் ரெடி.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிட்டோம். ஸோ நீங்கள் குக்கர் போட்டு மூடி வச்சுருங்க. இது வந்து எத்தனை விசில் வரணும்னா ஒரு 3 விசில் வர அளவுக்கு நீங்கள் வச்சிடணும். ஓகே, ஒரு 3 விசில் வந்துருச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கா நீங்கள் அதை ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது, குருமா செம்மையாக இருக்குது. அண்ட் நீங்கள் உங்களுக்கு தேங்காய் வேணால் தேங்காய் ஊற்றி அரைச்சிக்கலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம புலாவ் செஞ்சுருந்தோம் லஞ்சுக்காக. ஸோ புலாவ் கூட நம்ம சிக்கன் குருமாவை ஆட் பண்ணி சாப்பிட்டோம். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு, ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது நம்ம லஞ்சுக்கு மட்டும் இல்லாமல் டிஃபன் அண்ட் நைட்டு சப்பாத்தி, பரோட்டா, தோசை அண்ட் நிறையா டிஷ்ஷஸ் கூட நல்லாயிருக்கும். ஸோ தேங்க்யூ ஃபார் வாட்சிங் அண்ட் சப்ஸ்கிரைப்.